அவங்க வழி பார்த்தீங்கன்னா தாமரை ரெண்டு கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மொழியும் கலந்துருக்காங்க. வயல் தண்ணி வந்து வயலை வாட்டர் வந்து தண்ணி ஓடும்போது உங்களுக்கு வாட்டருடைய டேஸ்ட் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும். தண்ணியே இல்லாத போது டேஸ்ட் மாறிடுது. நேச்சுரலாகவே வயலுடைய டேஸ்ட் மாறிடுச்சு. அதுலேயும் அஞ்சாரி வந்து கம்பெனியுடைய வாட்டர் வந்து ரொம்ப சால்ட்டியாக இருக்கு. இது ஒரு டெஸ்ட் பண்ண சொல்லிருக்கு. அந்த 36 லட்சம் வரதுல வந்து அங்காடி மங்கலமும் திருப்பூர்ணம் 2 இடத்துலையும் பம்ப் பண்ணி தான் ஏற்றுறோம். அந்த மதுரையில் இருந்து வந்த கழிவு தண்ணி வந்து நீரோட்டம் இல்லாதனால அங்காடி மங்கலத்துக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் ஸ்டாக்னேஷன் ஆகிருக்கு. அதனால என்ன பண்ணியிருக்கோம்னா கொஞ்சம் எடுக்கிறது பம்ப் பண்ணுறது குறைச்சா கூட பரவாயில்ல. சேர்மன் நானும் டிஸ்கஸ் பண்ணி நேற்றுக்கு சாயந்தரம் டிஸ்கஸ் பண்ணி இன்னைக்கு வந்து அங்காடி மங்கலம் தான் நிப்பாட்டியிருக்கோம். நான் வந்து அதை ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்காக தண்ணி எடுத்துகிற சொல்லிட்டு இப்போ சாயந்தரம் வந்துடும். நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம். மாற்றுவதற்கு கவர்மெண்ட் வந்து ஒரு கன்சல்டன்ட் வந்து அனுப்பி அவங்க வந்து அதை பற்றி சர்வே பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு எந்த வரையும் கொடுத்தாங்கன்னா அதை வச்சு கவர்மெண்ட் வந்து நம்ம எல்லாரும் இந்த வாட்டர் பியூரிஃபை பண்ணி கொடுப்பாங்க. அது தவிர பரவாயில்ல வந்து நீங்கள் சொல்கிற மாதிரியே வந்து கரண்டில் வந்து உப்பு கலந்து வருது அப்படின்னு பேசி நாங்கள் போய் பார்த்தோம். அதனால தான் அங்காடி பக்கத்தில் நிப்பாட்டிட்டு இந்த திருப்பவனத்தை மட்டும் ஓட்டி 2 நாள் டிரைவர் பார்த்துட்டு அதுவே மோசமாக இருந்துச்சுன்னா கூட அதை நிப்பாட்டிட்டு தாமரை தண்ணி மட்டும் கொடுக்குறது தான் ஏற்படும். 4 நீளம் நீங்க என்ன கேட்டதை புரிஞ்சு அதுக்கு பதில் சொல்லலாம். ஏங்க தண்ணி மோசமாக சொன்னதுனால தான்